தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தேடி பிடிச்சி ஹோட்டல்ல வாங்கினு வந்தேன் பார்சல்ல நல்ல ஹோட்டலு தெரியலை வாங்கினு வந்தது சரியில்லை தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி போட்டு கடா தட்டை எத்து 5 பூரி முட்டு கடா வைத்து உள்ள வாரி வாரி தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி நாரவாய பல்லு வலிக்கு 4 சப்பாத்தி அமுக்குடா ஹோட்டலுக்கார காசு கேட்டா அவனை புச்சின்னு குமுக்குடா தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தோசை இட்லி சாம்பார் சட்னி வடை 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 தோசை இட்லி சாம்பார் சட்னி வடை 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 தோசை இட்லி சாம்பார் சட்னி 3 வடை